வணக்கம், நான் டாக்டர் ஆஷா பேசுறேன். ஜெனரலாவே எல்லா ஸ்பெஷல் கிட்ஸ், குறிப்பா வாட்ஸ்அப் லேபிள் பண்ண கிட்ஸ் வந்து சத்தத்துக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஃபியர் ஆஃப் சவுண்ட்ஸ். உங்க பையன் என்ன பண்ணுவா சொல்லுங்க? அந்த குக்கர் விசில் வரும்போது அப்படியே அந்த ரூம்ல இருந்து அப்படியே கம்ப்ளீட்டா ஓடி போயிடுது. தூரமா போயிட்டு கதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறான். அப்படியே காது வந்து கொத்திக்கிறது. அந்த குக்கர் விசில் போற வரைக்கும் அந்த ரூம்ல இருக்க மாட்டான். அப்படியே கம்ப்ளீட்டா வந்து ரூம் போயிடுறது, லாக் பண்ணிடுறது. நம்ம வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி வந்து இது எதுவுமே இல்ல, பயப்படாத, இது ஜஸ்ட் சவுண்ட் தான் சொன்னா கூட ஒரு மாதிரியா எமோஷனலா இதாயிட்டு இன்னமும் அந்த இத்தனை 6 வயசு அது இப்ப வரைக்கும் அந்த சவுண்டிங் பழக்க முடியல. ஆமா, இப்ப நிறைய குழந்தைங்க குக்கர் விசில் சவுண்ட், மிக்ஸி சவுண்ட், ஹார்ன் சவுண்ட், அப்புறம் நாய் குலைக்கிறது, பெரிய சவுண்ட் காது இப்படி முடிக்கிறாங்க இல்லையா? ஆனா உங்களுக்கு அதை கேட்கறது அவுட் ஆஃப் ஃபியர். இதுல நிறைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் இருக்கு. இப்ப ஸ்பெசிபிக்கா ஒரு மெடிசன் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி என்னன்னா, இந்த இதுல நீங்க பாத்துக்கலாம். ரெமெடி இது காமிடா, இது திருப்பி காமி பக்கத்துல தெரியுதுங்களா? ரெமெடி ஃபார் நர்வஸ் அஃபெக்ஷன், லாஸ் ஆஃப் எனர்ஜி, எக்ஸசிவ் எரித்திசம். அதாவது ஏதாவது ஒரு சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டா அவங்களுக்கு உடனே ரியாக்ட் பண்றது, ஸ்பான்டேனியஸா நம்மளோட செக்ஷுவல் ஆர்கன் வரைக்கும் ஆண் உறுப்பு கூட விளைச்சிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஸ்கிராச்சிங் ஆன் சில்க், லினன், பேப்பர், அன்பியரபிள். அதாவது இப்போ ஒரு பேப்பர் கசக்கிற சத்தம், தட்டை இழுக்கிற சத்தம், கீச் சவுண்டுக்குலாம் பெரியவங்க கூட கூசுவாங்க தெரியுங்களா, அப்படிம்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து சவுண்ட்ஸ் பியர் பண்ணவே முடியல. இது ரொம்ப முக்கியமான ஒரு மெடிசன் ஹோமியோபதியில. உங்க பக்கத்துல இருக்கிற டாக்டரை போய் பாருங்க, உங்க குழந்தைங்களுக்கு நிச்சயமா இந்த மெடிசன் கொடுப்பாங்க. ஆக்சுவலி இப்போ ஆல்கஹால் டி அடிக்ஷன், அடிக்டடா இருக்காங்கல்ல, அந்த ட்ரிங்க்ஸ் பழக்க விடுறதுக்கு இது ஒரு முக்கியமான மெடிசன். இதுல பாத்தீங்கன்னா ரஷ்யாலாம் பாத்தீங்கன்னா நேட்டிவ் இதுல ஆல்கஹால் டி அடிக்ஷன் இந்த மருந்து இல்லாம அவங்க கியூர் பண்ணதே இல்லை ஒரு கேஸ் கூட அப்படின்னு நிறைய ரிசர்ச் ஆர்டிகல் எல்லாம் பார்த்திருக்கேன். மெடிசன் நேம் அதை மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னா, ஏன்னா நீங்க வந்து செல்ஃப் மெடிக்கேட் பண்ணிக்க கூடாது. பக்கத்துல இருக்க குவாலிஃபைட் டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த மெடிசனை வாங்கி சாப்பிடுங்க. டோசேஜ், பொட்டன்சி குழந்தைய பார்த்து அவங்க டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது பெரியவங்களா கூட இருக்கலாம். ரொம்ப இந்த பேப்பர் கசக்க சத்தம், இந்த தட்டை தலையில வச்சு இழுக்கும் போது அந்த கீச் சத்தம், அந்த சவுண்டுக்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிறதுக்கு இந்த மெடிசன். ஃபியர் ஆஃப் சவுண்ட்ஸ்க்கு ஹோமியோபதியில் நிறைய மெடிசன் இருக்கு. இந்த மெடிசன் இப்ப ஸ்பெசிபிக்கா சில ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு கொடுத்துருக்கேன். அதாவது பெரிய பெரிய ட்ரம்ஸ், மேளதாளம் அந்த சத்தத்துக்கு அமைதியா இருப்பாங்க, சின்ன சத்தத்துக்கு பயப்படுவாங்க. பெருசா ஸ்பீக்கர் போட்டு பாட்டு ஓடிட்டு இருக்கும் திருவிழால, அங்க கம்மு நடந்து வருவாங்க. அந்த ஜெர்மனில வந்து பெரிய பெரிய கார்னிவல்ஸ் இதெல்லாம் நடக்கும், பெரிய பெரிய சவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்றாங்க, அந்த சவுண்டுக்கெல்லாம் பயப்படல. ஆனா சில சவுண்ட்ஸ், சில விளம்பரத்தோட சவுண்டு, சில இதோட ரைம்ஸோட சவுண்டு, சில பாட்டுல வர சினிமா பாட்டுல வர சவுண்டுக்கு காதை மூடிட்டு ஓடுவாங்க. ஏன் பயப்படுறான்னு தெரியல, எதுக்கு பயப்படுறான்னு தெரியல. அப்படின்னா இதான் மெடிசன். பெரிய பெரிய சத்தத்துக்கு பயப்பட, சின்ன கீச் சத்தம், அதான் சொல்றேன். பேப்பர் கசக்கிறது சில குழந்தைங்களுக்கு, ஒரு தட்டி இழுக்கிறது, எக்ஸாம்பிளுக்கு இது 2, இந்த மாதிரி ஒரு 100 சொல்லலாம். இந்த மாதிரி குக்கர் விசில் சவுண்டு, ஒரு மிக்சி சவுண்டு, சின்ன சின்ன சவுண்டுக்கு ரொம்ப பயந்து காதை மூடி ஓடுற அதே குழந்தை பெரிய பெரிய சத்தத்துக்கு பயப்படல. ஸோ குழந்தைங்க வெடி சத்தத்துக்கு பயப்படுவாங்க, சின்ன சத்தத்துக்கு பயப்பட மாட்டாங்க. டிஸ்டிங்விஷ் பண்ணி எதுக்கு பயப்படுறாங்க அதுக்கு மருந்து வேற. இதுலயும் மெடிசன்ஸ் நிறைய இருக்கு. ஒரு 50 மருந்து இருக்குன்னா அதுல எதுன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் மருந்து இருக்கா அப்படின்னு நினைக்கூடாதுன்னா, இந்த ட்ரக் ப்ரூவ், ஹியூமன் பீயிங் ப்ரூவ் பண்ண அந்த லிட்ரேச்சர் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கெல்லாம் மருந்து இருக்கு. மனசுக்கு அவ்வளவு மருந்து இருக்கு ஹோமியோபதியில, ஸ்பெசிபிக்காவும் இருக்கு. அதுல இவ்வளவு வேரியேஷன் இருக்கு, இவ்வளவு ஒரு நுணுக்கமா அதை பிரிச்சு நம்ம எடுக்க முடியும். அந்த மாதிரி மருந்து கொடுக்கும்போது அந்த புத்தி, அந்த இப்ப தட்டை இழுக்கிறாங்க, கீச் அது இருக்காது. அடுத்து அவங்க அதுக்கு அடாப்ட் ஆவாங்க, பழகுவாங்க. அது ஒரு சிம்டம், அதுக்கு ஒரு மருந்து இருக்கு. இதை நீங்க தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. சவுண்ட்ஸ்க்கு பயப்படுறாங்க, என்னமா சவுண்ட்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணி சொன்னீங்கன்னா கரெக்டான மருந்து கொடுப்பேன். இதை இப்பதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் ஒரு 1 month பீரியட் ஆஃப் டைம்ல. ஸோ ஏற்கனவே மருந்து வாங்கிட்டு இருக்கோங்க. ப்ளீஸ் நெக்ஸ்ட் ரிவ்யூ வாங்கும்போது வாங்குங்க. நடுவில் வந்து அந்த 1 month மட்டும் கேட்காதீங்க, எல்லாருக்குமே அது கஷ்டம் எடுத்து கொடுக்கறது. அடுத்த ரிவ்யூ மெடிசன்ஸ் வாங்கும்போது இந்த மருந்து உங்களுக்கு ஆட் ஆகி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சவுண்ட்ஸ்க்கு இவன் பயப்படுவாங்க, மென்ஷன் பண்ணா போதும் என்ன சவுண்ட் எப்படி சவுண்ட் சொல்லிட்டு